இங்கே 5G ஊழல் பற்றி பேசினார்களே, நான் உண்மையாக கருதி வந்ததெல்லாம் அதை பற்றி பேசுவதற்கு நம்முடைய ராசாவை விட தகுதியானவர் வேறு யாரும் இல்லை. நீதிமன்றத்திலேயே நின்று தனக்காக வாதாடி வெற்றி பெற்றவர். அவரை பார்க்கிற போது எனக்கு பராசக்தியினுடைய சிவாஜி கணேசன் நினைவுக்கு வருவான். தன்னுடைய நினைவில் தன்னுடைய நிலையை எடுத்து சொல்லி நீதிமன்றத்தில் வாதாடி எதற்கும் அஞ்சாமல் இறுதியாக நீதிபதி சொன்னார், நான் காலையிலிருந்து மாலை வரையில் விடுமுறை நாள்களில் கூட நீதிமன்றத்தை திறந்து வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தேன், ஒரு சாட்சி கூட உருப்படியாக வரவில்லையே என்று நீதிபதி சைனி சொன்ன அந்த வழக்கு தான் இன்றைக்கு எப்படி உருவெடுத்திருக்கிறது. 2Gயிலே அவர் வந்தால் அவர் பேசுவார், நாம் அதிகம் பேச வேண்டாம் என்று கருதினேன். நண்பர் ராசா அவர்கள் வராத காரணத்தால் அதிலிருந்து சில செய்திகளை தொட்டு சொல்ல வேண்டும் என்கிற கட்டாயம் எனக்கு இருக்கிறது. நண்பர்களே, இந்த 2G 5G என்பதனுடைய வேறுபாடு என்ன? 2 ஏலங்களுக்கும் இடையிலே எத்தனை பெரிய கோடிகளிலே வித்தியாசம் இருக்கிறது. 2G என்பது இப்போது நாம் கையிலே வைத்திருக்கிற இன்றைக்கு 3G 4G எல்லாம் வந்து விட்டது. இந்த 4G என்று சொல்லுகிற 4வது தலைமுறை, அவ்வளவுதான். G என்பது ஜெனரேஷன், 4G என்றால் 4வது தலைமுறை கைபேசிகள் நம் கைகளிலே இருக்கின்றன. தொட்டால் ஒரு 10 நொடியில் செய்தி வரும். 5G வந்ததற்கு பிறகு தொட்டால் அடுத்த நொடியே செய்தி வரும். அவ்வளவு விரைவாக தொழில்நுட்பத்தை கொண்டிருக்கிற ஒன்று இன்றைக்கு எவ்வளவுக்கு ஏலம் போயிருக்கிறது அதை சொன்னார்கள். நான் கொஞ்சம் விரிவாகவே சொல்லுகிறேன். 2G ஊழல் என்று நாடு முழுவதும் பேசிய காலகட்டத்தில் ஒவ்வொரு ஊராக போய் அந்த 2Gயினுடைய புள்ளி விவரங்களை பொதுக்கூட்டத்திலே சொன்ன அனுபவம் எனக்கு உண்டு. நண்பர்களே, 2G என்பது 2008-10 வரையில் தொடர்ந்து பேசப்பட்டது. திரும்ப திரும்ப 2011 தேர்தலில் நாம் வெற்றி வாய்ப்பை இழப்பதற்கும் காரணமாக இருந்தது. ஒரு இடத்திலே சமூக வலைத்தளத்திலே ஒரு படத்தை போட்டு, பார்த்தீர்களா எவ்வளவு அரண்மனை மாதிரி ஒரு பெரிய வீடு, இந்த வீடு ராசாவின் வீடு என்று போட்டிருந்தார்கள். தேடி துருவி பார்த்தபோது அது ஹாங்காங்கில் இருக்கிற ஒரு பணக்காரன் வீடு. எவ்வளவு பெரிய பொய்களை எடுத்து சொன்னார்கள். 2G 9600 கோடிக்குத்தான் அது விற்பனை ஆயிற்று. எனவே அது பெரிய நட்டத்தை தந்திருக்கிறது. 1,85,000 கோடிக்கு விற்பனை ஆகியிருக்க வேண்டும் என்று வினோத் ராய் என்கிற விஞ்ஞானி அதை கண்டுபிடித்து 1,76,000 கோடி இந்தியாவுக்கு ராசாவால் நட்டம் என்று சொன்னார்கள். ராஜாவால் நட்டமில்லை நண்பர்களே, ராசாவால் இந்த நாடு பெற்ற பெருமை என்ன தெரியுமா? ஒரு தொலைபேசிக்கு 50 காசு என்று கொண்டு வந்து அத்தனை பேர் கைகளிலும் தொலைபேசியை கொடுத்தவர் ராசாதான். தலைவரினுடைய வழிகாட்டலில் ராசாவினுடைய முயற்சியிலே தான் இன்றைக்கு இத்தனை கைபேசிகள் அத்தனை நாடு முழுவதும் வந்திருக்கிறது. ஆனால் அதை மறைத்துவிட்டு 1,85,000 கோடிக்கு போயிருக்க வேண்டும். ஆனால் 1,76,000 கோடி நட்டமாகி 9,400 கோடிக்குத்தான் விற்பனையாகி இருக்கிறது என்பதுதான் அவர்கள் சொன்ன ஊழல் குற்றச்சாட்டு. இருக்கட்டும், இப்போது நான் 5Gக்கு வருகிறேன். அன்றைக்கு 9,400 கோடிக்கு போயிற்று. 14 ஆண்டுகளுக்கு முன்னால் 3G என்பதும் 2G என்பதும் 5G என்பதற்கு எவ்வளவு பெரிய வேறுபாடு தரத்தில் என்பதை சொன்னேன். அன்றைக்கு விற்பனையான 2Gயினுடைய அலைக்கற்றையின் அளவு என்ன? இன்றைக்கு விற்பனையாகி இருக்கிற 5G அலைக்கற்றையின் அளவு என்ன? அன்றைக்கு விற்பனையான அந்த அலைக்கற்றையின் அளவு வெறும் 300 மெகாஹெர்ட்ஸ். நமக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தாலும் இளைஞர்கள் சிறு பிள்ளைகளிடத்தில் கேட்டால் கூட தெளிவாக சொல்லுவார்கள். அன்றைக்கு விற்பனையான அலைக்கற்றையின் அளவு வெறும் 300 மெகாஹெர்ட்ஸ். ஆனால் இன்றைக்கு விற்பனையாகி இருக்கிற அந்த 5Gயினுடைய அலைக்கற்றையின் அளவு எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? நீங்கள் அறிவீர்கள், 500 கிகாஹெர்ட்ஸ். இந்த மெகாஹெர்ட்ஸ் என்பதும் கிகாஹெர்ட்ஸ் என்பதும் பாரதூரமான வேறுபாடுகளை கொண்டது. 1000 மெகாஹெர்ட்ஸ் சேர்ந்தால்தான் 1 கிகாஹெர்ட். எனவே அன்றைக்கு வெறும் 300 மெகாஹெர்ட், இன்றைக்கு 500 கிகாஹெர்ட் என்றால் 500 கிகாஹெர்ட் என்றால் 500ஐ 1000ஆல் பெருக்கிக் கொள்ளுங்கள். எனவே அவ்வளவு தொலைவு, அவ்வளவு பெரிய அளவுக்கு விற்பனையாகி இருக்கிறது. எவ்வளவுக்கு போயிருக்க வேண்டும்? அரசாங்கமே சொல்லிட்டு குறைந்தது 4.5 லட்சம் கோடி, அதிகம் போனால் 6 லட்சம் கோடிக்கு விற்பனையாகும் என்று சொன்னதற்கு பிறகு ஏன் வெறும் 1.5 லட்சம் கோடிக்கு விற்பனை செய்தீர்கள்? 4.5 லட்சமாவது குறைந்தது வேண்டும் என்கிற அரசாங்கத்தின் கணக்கை, நான் நம்முடைய கணக்கை சொல்லவில்லை, அரசாங்கத்தின் கணக்குப்படி 4.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு விற்பனையாகி இருக்க வேண்டும் என்றால் 1.5 லட்சம் கோடிக்குத்தான் விற்பனையாகி இருக்கிறது. 3 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் என்று ஏன் ஊடகங்கள் சொல்லவில்லை?
ஏன் பத்திரிகைகள் எழுதவில்லை? இன்றைக்கு 3 லட்சம் கோடி என்பதற்கு அத்தனை ஆதாரமும் இருக்கிறது. அவர்கள் சொன்ன கணக்குப்படியே எண்ணி பாருங்கள். அதிலும் அந்த 1.5 லட்சம் கோடியில் 88,000 கோடிக்கு மொத்தமும் அதை வாங்கி இருக்கிறவர், பாதிக்கு மேலே வாங்கி இருக்கிறவர் முகேஷ் அம்பானி. 88,000 கோடிக்கு அவர் ஒரே ஒரு மனிதர் முகேஷ் அம்பானி வாங்கியிருக்கிறார். லக்ஷ்மி மித்தல் 43,000 கோடிக்கு வாங்கியிருக்கிறார். இதில் முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? அதாவது அதானி வாங்கி இருப்பது ஃபார் செலக்டிவ் பர்பஸ் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது செலக்டிவ் பர்பஸ் என்றால் பொதுமக்களுக்கான பயன்பாட்டுக்காக இல்லை. அதானி அலைக்கற்றையை வாங்கியிருக்கிறார், அது பொதுமக்களுக்காக இல்லையாம். அவர் வைத்திருக்கிற துறைமுகங்களுக்காக, அவர் வைத்திருக்கிற விமான நிலையங்களுக்காக, எல்லாம் தனி பயன்பாட்டுக்காக அவர்களும் வாங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒட்டு மொத்தமாக மக்களின் பணம் தனியாரிடத்திலே போய் சேர்ந்திருக்கிறது. இன்னும் ஒரு செய்தியை நான் சொல்ல வேண்டும் நண்பர்களே. பிஎஸ்என்எல் என்று ஒன்று இருக்கிறது இல்லையா, அரசு நிறுவனம். அந்த அரசு நிறுவனம் இந்த போட்டியில் கலந்து கொள்ளவே இல்லை. அரசு நிறுவனம் தானே வாங்கி இருக்க வேண்டும். அரசு நிறுவனமான பிஎஸ்என்எலுக்கு ஒன்றிய அரசாங்கம் இப்போதுதான் அறிவித்தார்கள், நாங்கள் 1,64,000 கோடி ரூபாயை ஒதுக்கி இருக்கிறோம். நான் கேட்கிறேன், 1,64,000 கோடியை பிஎஸ்என்எலுக்கு அவர்கள் ஒதுக்கி இருப்பார்களே, ஆனால் 1.5 லட்சம் கோடிக்கு மொத்த ஏலத்தையும் 5G ஏலத்தை பிஎஸ்என்எல் எடுத்திருக்கலாமே. ஏன் பிஎஸ்என்எல் இந்த பந்தயத்திலேயே கலந்து கொள்ளவில்லை? ஏன் அரசாங்கத்துக்கு இடமில்லாமல் போயிற்று? ஏன் அம்பானிக்கும் அதானிக்கும் நாட்டை விற்பதில் இவர்கள் இவ்வளவு கவனம் செலுத்துகிறார்கள் என்கிற கேள்விகளை நாம் கேட்டால் இதற்கெல்லாம் விடை சொல்லாமல் கவனத்தை திசை திருப்புவதற்காக என்ன செய்கிறார்கள் என்றால், ஸ்ரீரங்கம் வாசலில் இருக்கிற பெரியார் சிலையை உடைப்போம் என்கிறார்கள்.